ஹலோ டார்லூஸ். சாரி, நிறைய பேர் கச்சு கச்சா போயிட்டே இருக்காங்க. ஸோ காலையில் நேரம் போகாமல் என்னமா பண்ணுவாங்க அப்படின்னு இங்கே வாருங்களேன். இப்போ இந்த குச்சி வந்து பிளண்ட்டாக இருக்கு. இதில் இப்போ உங்களுக்கு தெரியுதா எந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்பைடர் அண்ணாச்சு வீடு கட்டியிருக்காருங்க. ஸோ ஒரு இதை பல காலமாக அப்படியே விட்டோம்னா நேச்சர் அதுலேருந்து ஏதாவது ஒன்று உருவாக்கிக்கிறாப்புல. நம்மளும் நம்ம மண்ட மூளையை யூஸ் பண்ணணும்னு சொல்கிறான் தலைவன். இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, இது பிளண்ட்டாக இருக்கு. ஆனால் இதில் வந்து ஒரு உயிரினத்தோட வீடே இருக்கு. அது எப்போ இது கீழே விழுந்து தம்சம் ஆகும்னு தெரியாது. தும்சம். இங்கே பாருங்களேன், நேற்றுக்கு தான் சும்மா நினச்சிட்டு இருந்தோம். பிளண்ட்டாக தொங்குறது, இலையோட இருக்குது. இங்கிட்டு இது இலையோட இருக்கு, இலை இல்லாமல் மேலே ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் காஞ்சி போன பூ பிளட்டானது. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு இப்போ பாருங்க இந்த பூ எப்படி தொங்கிட்டு இருக்குன்னு. இந்தது பட்டு, இந்தது அங்க மேல இது காஞ்சி போனது, அது கீழே ஃப்ரெஷ்ஷு சமல. இது பாருங்க, சூப்பர் பியூட்டிஃபுல். ஐயோ, மெனி ஆர் கம்மிங். சரி, அதான் தோணுச்சு, பிளண்டா விட்டா நம்ம லைஃப்ல வந்து நம்மள ஒண்ணுமே இல்லை, நம்ம ஒண்ணுமே இல்லைன்னு அவ்வளவுதான், நீ காலி அப்படிங்கிற ஸ்டேட்ல இருந்தாலும் நம்ம திரும்ப ரீவேம்ப் ஆகி வரலாம். இல்ல இந்த மாதிரி இருந்தாலும் அது ஒரு ஃபார்முங்கிறது திடீர்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. நேற்று ஒருத்தவங்க, சரி நம்ம வீட்டுக்குள்ள போயிட்டு பேசுவோம். நேற்று ஒரு க்ளோசி வந்து ஒருத்தவங்ககிட்ட பேசு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கோவிட் டைமில் அவங்க லாப்ட் பண்ண வந்து இழந்திருக்காங்க. சரிங்களா. ஸோ சம்வேர் அவங்க அந்த 30+, 32, 35 அந்த மாதிரி, நாட் அஹெட் ஆஃப் 40. ஸோ அந்த பேண்ட்வித்தில் இருக்கிறவங்க நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா லைஃப் அவங்களுக்கு வந்து அவங்க லவ் பண்ணுறதுக்கும் அவங்க பார்ட்னர் இருந்தப்போ ஒரு ஃபார்மில் இருந்திருக்கும். இப்போ யோசிச்சு பாருங்க, ஆப்வியஸ்லி இட் இஸ் டிஃப்ரெண்ட் வே. ஷி ஹேஸ் டு எல்லாமே வந்து அந்த ஒரு டோட்டலி அப்படியே திரும்ப வேற மாதிரி ஒரு ஃபார்மில். இப்போ இந்த பிளண்ட் குச்சி இருக்கு பாருங்க, ஒன்றுமே இல்லாத குச்சி. ஆனால் இந்த குச்சியில் எப்படி வந்து அந்த ஒட்டடை ஸ்பைடர் வந்து வீடு கட்டி ஃபார்ம் பண்ணி தலைவன் இருக்காங்க, அந்த ஃபார்ம்ல வந்து வீடு கட்டி எப்படி திரும்ப அவங்க அந்த ஒரு பிளான் ஸ்டேட்ல இருந்து மறுபடியும் வந்துட்டு திரும்ப ஃபார்ம் ஆகி அவங்க வரணும். ஸோ தட் இஸ்ன்ட் ஈஸி. ஸோ எப்பவுமே ஒரு விஜிலன்ஸ் ஸ்டேட்ல இருப்பாங்கல்ல, சுற்றி இருக்கவங்க தானே எப்படி பார்க்குறாங்க, எப்படி இது பண்ணுறாங்க, என்ன நினச்சிருவாங்க, ஸோ மெனி திங்ஸ். இப்போ இதில் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அவங்கள பற்றி இன்ஃபோ கொடுக்கறதுல எனக்கு நோ, பிகாஸ் நான் அவங்க கன்செப்ட் கேட்கல, ஸோ ஐ ஷுடன்ட். சுற்றி நமக்கு நிறைய பேரை பற்றி தெரியும். இதில் என்னோட பாயிண்ட் என்னன்னா, நம்ம எல்லாரும் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் இல்லை, நானும் இதில் இருக்கேன். எனக்கே நான் சொல்லிக்கிறேன். ஆப்வியஸ்லி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் யூ கேன் லிசன் ஆர் யூ நீட் நாட். ஆக்சுவலி நம்ம நினைக்கலாம், நான்லாம் யாரு, நான் என்ன ரோல் வந்து ப்ளே பண்றேன், ஐம் சம்வேர் திங்கிங் திஸ் ஆர் ஐம் டூயிங் திஸ் சம்வேர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது எங்கேயோ நம்ம ஒருத்தரை பாக்குற லுக்கு, எங்கேயோ நம்ம பேசுற பேச்சு, ஏதோ நம்ம நினைக்கிற திங்கிங், அது எல்லாமே நிச்சயமா சம்வேர் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இப்போ நம்ம ஒரு பேட்டர்னை உருவாக்கி வச்சிருக்கோம் பாத்தீங்களா. ஆஃப்டர் அப்போ ஒரு பார்ட்னர் தவறிட்டாருன்னா, நீ இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் திங்க் பண்ணணும், இப்படிதான் சிரிக்கணும், இந்த மாதிரி தான் நீ அட்டையர் போடணும், நீ இப்படிதான் உன் குழந்தைங்களை பார்த்துடணும், நீ இங்கதான் போகணும், அங்கெல்லாம் போகக்கூடாது, நீ இந்த மாதிரிலாம் நிற்கணும். குட்னஸ், தே ஆர் ஹியூமன்ஸ். ஒரு அட்டையர் போடும்போது கூட அவங்கள நம்ம யோசிக்க வைக்கிறோம். ஐயோ, நம்ம எப்படி என்ன மாதிரி அட்டையர் போடுறோம், அப்படி இந்த மாதிரி அட்டையர் போட்டால் அவங்க இப்படி நினைச்சுப்பாங்களா, அவங்க ஏன் நம்மளை இப்படி ஒரு லுக் விடுறாங்க, இதுக்கு முன்னாடி இப்படி நம்மளை அவங்கள பார்த்தது கிடையாது. ஸோ விச் மீன்ஸ் the way we think, the way we speak, the way we don't show actually. ஒரு அம்மா அட்டையை தலையிலையும் கீழே எடுத்துட்டு போறாங்க, அது சர்ன்னு இழுத்துட்டு வருது. ஸோ இப்போ இந்த சவுண்டு பார்த்தீங்களா, இப்போ நான் இப்போ தானே சொல்லிட்டு இருக்கோம், எங்கேயோ யாரோ பண்ற ஒரு விஷயம். ஸோ அந்த அம்மா வந்துட்டு தலையிலையும் இது ஒரு சாக்குப்பையிலையும் வச்சுட்டு ஒரு அட்டையெல்லாம் கொண்டு போறாங்க. சாக்குப்பையில என்ன வச்சிருக்காங்க எனக்கு தெரியாது.
தெரியாம நம்மளா அட்டன் சொல்லும் போது அது வேற மாதிரியா பரவாயில்ல. சரி, ஓகே. ஸோ இப்போ வச்சு கொடுக்கும்போது சர்ன்னு இழுத்துட்டு போற அந்த சவுண்ட் நமக்கு இங்க ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுது. இப்போ அவங்கள வச்சு எனக்கு ஒரு பீஸ் ஆஃப் தாட் வர ஆரம்பிக்குது. ஸோ திஸ் இஸ் வாட் இஸ் லைஃப். ஆனால் நான் என்ன, ஆனால் இப்போ எனக்கு சொல்லும் போது எனக்கு தோணுது சம்வேர் இப்போ எனக்கு ஒரு மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இருக்கு, இல்லை எனக்கு எமோஷனலா ஏதோ ஒரு இது இருக்குன்னா நிச்சயமா அது இம்பாக்ட் பண்ணும். ஆனா நான் இப்போ சொல்ல வர்றது என்னன்னா, மேபி நான் ஒரு தட்ட நடந்துக்கிற விதம், பேசுற விதம், அதெல்லாம் இம்பாக்ட் பண்ணும். இப்போ நான் சொல்றது என்ன அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய ஆட்டிடியூட். நவடேஸ் ஐ எம் ஜஸ்ட் லவ்விங் பீப்புள்ஸ் ஆட்டிடியூட். ஏன்னா ஹோல்சமா எனக்கு அவங்க கூட பழகலைன்னா எனக்கு தெரியாது, ஆனா அவங்க டெபிக் பண்ற ஆட்டிடியூட்ஸ்லாம் செம்மையா இருக்கு அப்படின்னு சொன்னா தட் அந்த ட்ரீட் செம்ம. இல்லை அவங்க இந்த விஷயத்த மாற்றிக்கணும், அவங்க வீட்டில் ஹவுஸ் ஹோல்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்க மாட்டாங்கன்னா அந்த ஆட்டிடியூட் எனக்கு செட் ஆகலை, அந்த ஆட்டிடியூட் நோ, இட் இஸ் நாட் ஃபேர். அது பர்சனே நம்ம சொல்ல முடியாது, அந்த ஹியூமனே நம்ம இது பண்ண முடியாது. ஹோல்சமாக நம்ம டப்புன்னு இது பண்ணிட முடியாது, அப்படியே ஈக்குவேட் பண்ணிட முடியாது. ஸோ இதில் அதான் சொல்ல வந்தோம், நம்ம எங்கேயோ நம்ம நினைக்கிறது, நம்மளுடைய சிந்தனை மற்றவங்களுடைய வாழ்க்கையில அது ஒரு வாழ்வியலா ஒரு நிச்சயமா அது இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம நினைக்கிறது த இன்னர் மோஸ்ட் கூட அது அது எப்பவுமே பியூரஸ்டா இருக்கணும் அப்படின்னு நம்ம மீன் பண்ண வரல. பட் ஹியூமனா இருக்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்ன்றது எனக்கு நேத்து அவங்க மூலியமா எனக்கு மறுபடியும் பொச்சக் அப்படின்னு சொல்லிட்டு என் மண்டையில பொழக் அப்படின்னு சொல்லி தட்டின மாதிரி இருந்துச்சு. சாரி, நான் புழக்கம் பண்ணோடனே சம்வேர் அவங்களுடைய யாரையோ ஒருத்தர் கேப்சர் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ திஸ் இஸ் வாட் ஐ ஃபெல்ட் எஸ்டர்டே. ஸோ லவ் டு த டார்லிங்ஸ் அண்ட் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அவங்க இட்ஸ் நாட் ஜஸ்ட் பார்ட்னர், ஒவ்வொரு ஃபேஸ் ஆஃப் லைஃப்லையும் ஒவ்வொருத்தவங்கள இழந்திருப்பாங்க, இல்லை இழக்காமலேயும் நிறையா விஷயங்கள் லைஃப்ல அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்கோம் ஒவ்வொரு ஃபார்ம்லையும். பட் ஸ்டில் அந்த பிளண்ட் குச்சியில் ஒட்டடை கட்ட போகிறோமா இல்லை அந்த மாதிரியும் நம்ம லைஃப் வரும். அதுக்கப்புறமேட்டு இப்படி பூத்து குலுங்குற ஃபேஸும் வரும். பூத்து குலுங்குறதுலே பாருங்க, ஒண்ணுமே இல்லாம இருக்கு, இலையோட இருக்கிற குச்சியும் இருக்கு, பிளண்டா இருக்கிறது, காஞ்சு போனது, பிளா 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 பிளா. இதுதான் லைஃப்ங்கிறது. நமக்கு நேச்சர் எல்லா ஃபார்ம்ஸ்லயுமே தலைமை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாப்ல. லவ் டு நேச்சர் அண்ட் லவ் டு எவ்ரி ஒன். தோ எனக்கு ஒரு பீஸ் ஆஃப் தாட் தான், எனக்கு அது ரொம்ப ஆணித்தரமா லைஃப் எனக்கு அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ஃபார்ம்ல நமக்கு லைஃப்ல சில பொச்சக்கெல்லாம் நடந்தாலும் கண்டிப்பா லவ்னா ஐம் நாட் ஜஸ்ட் மீனிங் ரொமான்டிக் லவ், ஐம் ஜஸ்ட் மீனிங் அது உள்ள இருந்து வர அந்த ஆத்மார்த்தமானது. அது நிச்சயமா நமக்கு கண்டிப்பா லைஃப்ல நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கும், கிடைச்சிட்டே தான் இருக்கும். அது எல்லா ஃபார்ம்ஸ்லயுமே உங்களுக்கு அவ்வளோ ஸ்பரிசம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். வேற லெவல்ல அடிச்சு கொளுத்துங்கன்றதை தாண்டி அந்த உள்ளார்ந்த ஒரு நிம்மதியான ஒரு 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 ப்ரீதிங்கோட உங்கள் லைஃப்பை செமையா வாழுங்க. லவ் டு தட் டார்லிங், லவ் டு எவ்ரி ஒன், லவ் டு சோ மெனி பீப்புள் ஹூ ஆர் ஃபேஸிங் சச் அண்ட் yet living. அவங்க லவ் பண்ணி இறந்துட்டு அவங்க அதுக்கப்புறம் திரும்ப வாழ்றதெல்லாம் இட்ஸ் நாட் ஈஸி. ஸோ அந்த டைம்ல நம்ம கொஞ்சம் எம்பத்தைஸ் பண்ணி நம்ம வாழணும். கொஞ்சம் இல்லை, நல்லாவே எம்பத்தைஸ் பண்ணி நம்ம வாழணும். சும்மா தேனத்தனமா நம்ம எனக்கு யாவது ஒன்று பாகவதர் காலத்துல இருந்து இருக்கிறது இப்படிதான் இருக்கு, அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இட் இஸ் இட்டியாசி அண்ட் ஐம் கம்ப்ளீட்லி நாட் ஃபார் இட். we need to alter and we need to be humane. That is most essential. As breathing is essential and pivotal and when essential and only living goesங்கிற மாதிரி சக ஹியூமனுக்கு போய் ஏதாவது கொடுத்து பண்ணணுன்றது மட்டும் கிடையாது. அட்லீஸ்ட் என்னன்னா நம்ம எண்ணங்கள் எந்த அளவுக்கு ஒரு லிவிங் ஸ்ட்ரக்சர்ல போகுதுங்கிறது ஐ திங்க் that's also the base essence. That's also essence. Okay, already இருக்கோம், பார்க்கலாம். ஓகேங்க, டேக் கேர், lots of love to everyone around the globe.